ஹலோ நண்பா, வெல்கம் டு ஏபி ஃபார்ம்ஸ் பெருந்துறை. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டம் தாங்க. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்தில் நாங்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆடு மேய்ச்சிட்ருக்கோம். இப்படி ஆடு மேய்ச்சிட்ருக்கும்போது காட்டில் வந்து ஒரு முட்டையை பார்த்தோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்காட்டி முட்டை தாங்க. ஆக்காட்டி வந்து நம்ம ஆள் வந்துட்டாங்கன்னா ஓடிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சின்ன சின்ன கல்லெல்லாம் வச்சு கட்டியிருக்கு கூட்டை. நன்றி, வணக்கம்.